ஓம் நமோ ஹரே கிருஷ்ணா. ஹரே வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு 11வது சாப்டர் நம்ம ஆரம்பிக்கிறோம். இப்போ பிரணதி ஜானி மாதாஜி நீங்க ஆரம்பிச்சு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपगदामह्यं ददाति स्वभान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साधवैद्यं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सगणललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ददालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं कृष्ण विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. स्टॉप ஷேர் பண்ணிட்டேன். பர்பெட்லாம் கொஞ்சம் சின்னதா தான் இருக்கு. அண்ட் இதுல ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன்லாம் ஒண்ணும் இல்ல. அதனால ஈஸியா படிச்சுனே போயிடும். எஸ், ஆல்பபெட்டிக்கலா ஆரம்பிச்சிடலாமா? ஐஸ்வர்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், படிக்க மாதாஜி ஸ்டார்டிங் ஸ்லோகா மட்டும் சொல்லிடுறீங்களா மாதாஜி? ஓ அதுவா? ஓகே. कृष्णाय परमात्मने नमः. कृष्णाय परमात्मने नमः. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा माताजी. ओम श्री कृष्णाय. लेट आइடுச்சு, சாரி. नो प्रॉब्लम माताजी. ओम श्री कृष्णाय परमात्मने नमः. अथ एकादशो अध्यायः विश्वरूप दर्शनः. विश्वरूप दर्शन. दर्शन. अப்புறம் अर्जुन उवाच. हरे कृष्ण माताजी. अर्जुन उवाच मत्तनुग्रहाय परमं
गुह्यम् आत्यात्मसंजितं यत्त्वयोक्तं वसस्तेन मोहोऽयं विगतो मम மம अर्जुन विगतो मम अर्जुन उवाच अर्जुनன் கூறினான் மத் அனுக்கிரகாய எனக்கு கருணை காட்டுவதற்காக பரம குஹ்யம் ரகசியம் அத்தியாத்ம ஆன்மீக சம்சிதம் விஷயத்தில் எவை த்வயா உம்மால் உக்தம் கூறப்பட்டனவோ வச்ச சொற்கள் தேன அவற்றால் மோக மயக்கம் அயம் இந்த விகத்த விலகிவிட்டது மம எனது. அர்ஜுனன் கூறினான் ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்துவிட்டது. பொருளுரை. கிருஷ்ணரே எல்லா காரணங்களுக்கும் காரணம் என்பதை இந்த அத்தியாயம் தெளிவாக காட்டுகின்றது. பௌதிக பிரபஞ்சங்களை தோற்றுவிக்கும் மகாவிஷ்ணுவிற்கும் அவரே மூல காரணம். கிருஷ்ணர் ஓர் அவதாரம் அல்ல, அவரே எல்லா அவதாரங்களுக்கும் மூலம். இது முந்தைய அத்தியாயத்தில் முழுமையாக விளக்கப்பட்டது. இப்போது அர்ஜுனனை பொறுத்தவரையில் அவன் தனது மயக்கம் தெளிந்துவிட்டது என்று கூறுகின்றான். இதன் பொருள் என்னவெனில், கிருஷ்ணரை ஒரு சாதாரண மனிதனாகவோ தனது நண்பனாகவோ இனிமேல் அர்ஜுனன் நினைக்கப் போவதில்லை. மாறாக எல்லாவற்றிற்கும் மூலமாக எண்ணுகிறான். கிருஷ்ணரை போன்ற சிறந்த நண்பரை பெற்றிருப்பதால் அர்ஜுனன் மிகுந்த உற்சாகமும் பெருமிதமும் கொள்கிறான். ஆனால் எல்லாவற்றிற்கும் கிருஷ்ணரே மூலம் என்பதை தான் ஏற்றுக்கொண்டாலும் பிறர் இதனை ஏற்காமல் இருக்கலாம் என்று அவன் இப்பொழுது எண்ணுகிறான். எனவே கிருஷ்ணருடைய தெய்வீக தன்மையை அனைவரின் மத்தியிலும் நிலைநிறுத்துவதற்காக விஸ்வரூபத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் அவன் இந்த அத்தியாயத்தில் வேண்டுகிறான். உண்மையில் ஒருவன் விஸ்வரூபத்தை பார்க்கும்போது அர்ஜுனனை போன்று அச்சமுறுகிறான். ஆனால் கருணையின் உருவாகிய கிருஷ்ணர் இதனை காட்டிய பிறகு தன்னை மீண்டும் தனது சுய உருவத்திற்கு மாற்றிக்கொள்கிறார். நான் உனது நன்மைக்காகவே உன்னிடம் பேசிக் கொண்டுள்ளேன் என்று கிருஷ்ணர் பலமுறை கூறியவற்றை அர்ஜுனன் ஏற்றுக்கொள்கிறான். மேலும் தனக்கு நிகழ்பவை அனைத்தும் கிருஷ்ணரின் கருணையாலேயே என்பதையும் அர்ஜுனன் ஏற்றுக்கொள்கிறான். எல்லா காரணங்களுக்கும் காரணம் கிருஷ்ணரே என்றும் அவரே எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றுள்ளார் என்றும் அர்ஜுனன் தற்பொழுது முழுமையாக நம்பிக்கை வைத்துள்ளான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதெல்லாம் என்ன சொல்றார்? அர்ஜுனன் கூறுகிறார், போன சாப்டர்ல என்ன பார்த்தோம்? he wanted to know about கிருஷ்ணா, எதுல எல்லாம் இருக்காருன்னு சொல்லிட்டு வாயால சொல்றதுக்கு அவர் கேட்டார், எல்லாம் சொன்னார். இப்ப அவருக்கு பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு. எனக்கு வந்து உங்களுக்கு இச்சாமி இருக்காதுல்ல, இல்ல இதுல வரல இச்சாமி வரும். எனக்கு வந்து ஆசையா இருக்கு, உங்களுடைய ஒரு உருவத்தை பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கு. இந்த பிரபஞ்சத்துல எல்லாம் எந்த மாதிரி எல்லாம் நீங்க வந்து என்னது ஒரு எல்லாமே வந்து செல்ஃப் சொல்லுவாங்க, பரவி இருக்கீங்க, அதெல்லாம் எனக்கு பார்க்கணும் அப்படின்னு. சோ அர்ஜுன் கூறிய ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளது. 10வது சாப்டர்ல இதெல்லாம் சொல்லியாச்சு. தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனக்கு மயக்கம் தெளிந்தது. அதனால இப்ப எனக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் இல்லை. நீங்க இங்கெல்லாம் வரவேற்க நீங்க தான் முழுமுதற் கடவுள்னு முதல்லயே தெரியும், இருந்தாலும் இன்னொரு கன்ஃபர்மேஷன் ஆயிடுக்கும். இப்ப இதுல என்ன கொடுத்திருக்க பிரபுபாதா? கிருஷ்ணனே எல்லா காரணங்களுக்கும் காரணம் என்பதை இந்த அத்தியாயம் தெளிவாக காட்டுகின்றது. பௌதிக பிரபஞ்சங்களை தோற்றுவிக்கும் மகாவிஷ்ணுவிற்கும் அவரே மூல காரணம். மகாவிஷ்ணு நம்ம பார்த்தோம் இல்லையா, காரணோதகசாயி விஷ்ணுல இருந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு, அப்புறம் அந்த விஷ்ணு, க்ஷீரோதகசாயி விஷ்ணு, எல்லாமே இவர் தோற்றுவித்ததுதான். கிருஷ்ணரோட ஒரு பிளீனரி எக்ஸ்பான்ஷன். கிருஷ்ணரோட அவதாரம் அல்ல, அவரே எல்லா அவதாரங்களுக்கும் மூலம். சோ நம்ம வந்து கிருஷ்ணா அவதாரம் சொல்றோமே, அது ஆக்சுவலி பலராம அவதாரம் தான் சொல்லுவோம். ஏன்னா கிருஷ்ணா அவதாரம் கிருஷ்ணா இஸ் ஆல்ரெடி தேர். பட் இருந்தாலும் ஒரு குழந்தை ரூபத்துல வந்து கிருஷ்ணான்னு அதுலயும் பேரு வைத்து அவர் தான். ஆனா மூல காரணம் யாரு? கிருஷ்ணா தான். அவர்கிட்ட இருந்தா அந்த 3 விஷ்ணுவும் வந்தார். அதுக்கப்புறம் கிருஷ்ணா அவதாரத்திலயும் அவர் வந்து பலராமராகவும் கிருஷ்ணாவாகவும் இருக்கார். அவரே எல்லா அவதாரங்களுக்கும் மூலம். இது முந்தைய அத்தியாயத்தில் முழுமையாக விளக்கப்பட்டது. இப்போது அர்ஜுனனை பொறுத்தவரையில் அவன் தனது மயக்கம் தெளிந்து விட்டது என்று கூறிய. மயக்கம்னா என்ன அர்த்தம்? நிறைய தெரியாதனம்லாம் இருந்தது, அறியாம இருந்தது, அதுல இருந்து நான் வந்து முழுவதும் தெளிந்து விட்டது சொல்றார். ஆனாலும் இருக்கும் இன்னும் ஒரு 13வது சாப்டர் எல்லாம் திரும்பி கேட்டு இருப்பார், அப்படின்னா என்ன, இப்படின்னா என்ன. கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு இன்னும் எல்லாம் தெளிந்து இது கிடைக்கிறதுக்கு வேண்டி எல்லாம் கேட்பார்.
அப்ப இதன் பொருள் என்னவெனில் கிருஷ்ணரை ஒரு சாதாரண மனிதராகவோ தனது நண்பனாகவோ இனிமேல் அர்ஜுனன் நினைக்க போவதில்லை. முன்னாடி அப்படிதான் இருந்தாங்க, சாதாரண மனிதர் இல்லை, அவருக்கு கடவுள்னு தெரியும். இதெல்லாம் கேஷுவல் அப்ரோச்சா இருக்காரு, கூட இருக்கிறது என்ன, கூட உட்கார்ந்து பேசுறது என்ன, அந்த மாதிரி கேஷுவலா இருந்தது நண்பன் மாதிரி. அது வந்து பண்ண மாட்டார். ஒரு என்னது ஒரு இது கடவுள்ங்கிற அந்த ஒரு இதுல தெரியும், அந்த மாதிரி நினைக்க போவதில்லை. மாறாக எல்லாவற்றிற்கும் மூலமாக என்று எண்ணுகின்றார். கிருஷ்ணரை போன்ற சிறந்த நண்பரை பெற்றிருப்பதால் அர்ஜுனன் மிகுந்த உற்சாகமும் பெருமிதமும் கொள்கிறான். ஆனால் எல்லாவற்றிற்கும் கிருஷ்ணரே மூலம் என்பதைத்தான் ஏற்றுக்கொண்டாலும் பிறர் இதனை ஏற்காமல் இருக்கலாம் என்று அவன் இப்பொழுது எண்ணுகிறான். அப்ப என்னது, எல்லாரும் நான் ஏத்துக்கிட்டேன், இன்னியும் வரப்போற இப்ப நம்ம எல்லாம் ஜெனரேஷன்ல மாறிண்டே நிறைய ஜெனரேஷன் வந்துட்டே இருக்கு. அப்புறம் அந்த ஜெனரேஷன்லயே நிறைய பேர் இன்னமும் தெரியாது, அவங்களுக்கு தெரியாது கிருஷ்ணன் தான் கடவுள். ஏளனம் எல்லாம் பேசியிருந்தா இருந்தாங்க. அந்த மாதிரி அவன் எண்ணுகிறான். எனக்கு தெரியும், ஆனாலும் நிறைய பேர் ஏற்காம இருக்காங்களே, கிருஷ்ணரை வந்து பகவான் ஏற்காம இருக்காங்களே. எனவே கிருஷ்ணருடைய தெய்வீகத்தன்மையை அனைவரின் மத்தியிலும் நிலைநிறுத்துவதற்காக விஸ்வரூபத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் அவன் இந்த அத்தியாயத்தில் வேண்டுகிறான். அவர் கேட்டாலும் எனக்கு பார்க்கறதுனோ அவர் மாத்திரம்தான், வேற யாருக்கும் கண்ணுக்கு அது தெரியாது. ஏன்னா திவ்ய சக்ஷு வந்து அர்ஜுனுக்கு மாத்திரம் தான் கொடுத்தாரு, அவருக்கும் மாத்திரம் தான் தெரியாது. அதோட அந்த போர்க்களத்துல பாக்கி எல்லாரும் சும்மா பார்த்துன்னு தான் இருப்பாங்க, ஏன்னோ அவங்க பேசின்னு இருக்காங்க அப்படின்னு. ஆனா இல்லாட்டா இந்த விஸ்வரூபம் வந்து யாருக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது, அர்ஜுனுக்கு மாத்திரம். உண்மையில் ஒருவன் விஸ்வரூபத்தை பார்க்கும்போது அர்ஜுனனை போன்று அச்சமுறுகிறான். அந்த இத பிரபஞ்சத்தை பார்த்து அதுல எல்லாம் பகவான் நிறைஞ்சிருக்காரு, எங்க ஆதி இல்லை, அந்தம் இல்லை, நடு இல்லை அப்படின்னு பரவி இருக்கும்போது ஒரு பயம் ஏற்படும். சோ அந்த மாதிரி அவன் வந்து அச்சமுறுகிறான். ஆனால் கருணையில் உருவாகிய கிருஷ்ணர் இதனை காட்டிய பிறகு தன்னை மீண்டும் ஒரு 4 கை ரூபமா பண்ணி அதுக்கப்புறம் 2 கை ரூபமா வந்துட்டார். தன்னை மீண்டும் தனது சுய உருவத்திற்கு மாற்றிக்கொண்டார். நான் உனது நன்மைக்காகவே உன்னிடம் பேசிக் கொண்டுள்ளேன் என்று கிருஷ்ணர் பலமுறை கூறியவற்றை அர்ஜுனன் ஏற்றுக்கொள்கிறான். மேலும் தனக்கு நிகழ்பவை அனைத்தும் கிருஷ்ணரின் கருணையாலேயே என்பதையும் அர்ஜுனன் ஏற்றுக்கொள்கிறான். எல்லா காரணங்களுக்கும் காரணம் கிருஷ்ணரே என்றும் அவரை எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாக வீட்டுள்ளார் என்றும் அர்ஜுனன் தற்போது முழு நம்பிக்கையை வைத்துள்ளார். அவனுக்கும் நம்பிக்கை, நம்ம வந்து நம்மள மாதிரி படிக்கிறவாளுக்கும் நம்பிக்கை வரதுக்கு தான் இது வந்து பண்ண சொல்றேன். எஸ், ஜானி மாதாஜி படிச்சிருக்கேன். கீதா மாதாஜி வருது. கீதா மாதாஜி வந்திருக்காங்களா? வரல, நீங்க தான் இருக்கீங்க. படி மாதாஜி. அட்டெண்டன்ஸ் போட்டேலா? எனக்கு போடுறேன், நான் அப்புறம் போடுறேன், கிளாஸ் முடிஞ்ச அப்புறம் போடுறேன். மாதாஜி இந்த விஸ்வரூப தரிசனம் வெறும் அர்ஜுனன் மட்டும் பார்த்தானா, சஞ்சயும் பார்த்தாரா மாதாஜி? சஞ்சயன் வந்து தெரியறது. ஆமா, சஞ்சயம் பாக்குறாரு, ஆனா அங்க உட்காந்து பாக்கல. வந்து அவருக்குதான் ஞான திருஷ்டி எல்லாமே தெரியறது. இவருக்கு வந்து அப்புறம் பார்த்தா இவருக்கு தெரியறதா அப்படின்னு, கொடியில இவர் இருக்காரு, ஆஞ்சநேயர் இருக்காரு, ஆஞ்சநேயர் அவருக்கு தெரியறதா அப்படின்னு இதெல்லாம் கேள்வி வரும். ஆனா இப்ப இன்னும் காட்டு. ராஜேஸ்வரி மாதாஜி மியூட் இருங்கோ, எங்கிட்ட பேசுறா போல இருக்கு. அப்ப அந்த இதுல இல்ல அந்த இது கொடியில ஆஞ்சநேயர் பார்த்தாலே நிறைய பேர் அங்க இருக்காங்க, எல்லாம் அங்க எல்லாரும் பார்த்தா இருக்கு. அவளுக்கு எல்லாம் அந்த திவ்ய சக்ஷு இருக்கான டவுட் தான். ஆனா இவருக்கு சஞ்சய்க்கு தெரிஞ்சிருக்கும், ஏன்னா டெஃபினெட்லி எக்ஸ்பிளைனிங். சஞ்சய் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஆமா ஆமா கரெக்ட். தெரிஞ்சிருப்பான். ஆனா கொடியில இருக்கிற ஆஞ்சநேயருக்கு தெரிஞ்சதா, அங்க இருக்கிறவாள் பாக்கி எல்லாரும் இருந்தாங்களே அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதானா ஒரு டவுட் தான். பட் எனிவே ஒரு இது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பவாப்யயௌ ஹி பூதானாம் ஹ்ருதௌ விஸ்தரஷோமயாம் த்வத்த கமல பத்ராக்ஷம் மகாத்மியம் அபி சாவ்யயம். பவ தோற்றம், அப்யயௌ மறைவு, ஹி நிச்சயமாக, பூதானாம் எல்லா உயிர்களின், ஸ்ருதௌ கேட்கப்பட்டது, விஸ்தரக்ஷ மாதாஜி கேட்கப்பட்டது, விஸ்தரக்ஷ விவரமாக, மயா என்னால், துவத்த உம்மிடமிருந்து, கமல பத்ர அக்ஷ தாமரை கண்களை உடையவரே, மகாத்மியம் பெருமைகள், அப்பி கூட, ச மேலும், அவ்யயம் முடிவற்ற தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர் வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்பொழுது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். பொருளுரை. தாமரை கண்களை உடையவர். கிருஷ்ணருடைய கண்கள் தாமரை மலரின் இதழ்களை போன்று தோன்றுகின்றன என்று பகவான் கிருஷ்ணரை அர்ஜுனன் மகிழ்ச்சியுடன் அழைக்கின்றான். ஏனெனில் முந்தைய அத்தியாயம் 1 அகம் கிருஷ்ணஸ்ய ஜகத பிரபவ பிரளய ததா, இந்த மொத்த ஜட உலகத்தின் தோற்றம் மற்றும் மறைவுக்கான மூலம் நானே
என்று கிருஷ்ணர் அவனிடம் உறுதி அளித்திருந்தார். பின்னர் இதனை பற்றி விளக்கங்களே அவன் பகவானிடமிருந்து விவரமாக கேட்டறிந்தான். எல்லா விதமான தோற்றம் மற்றும் மறைவிற்கு மூலமாக உள்ள போதிலும் கிருஷ்ணர் அவற்றிலிருந்து தனியாக விளங்குகிறார் என்பதையும் அர்ஜுனன் அறிவான். ஏனெனில் தான் எல்லா இடங்களிலும் பரவியுள்ள போதிலும் அவ்வெல்லா இடங்களிலும் தனிப்பட்ட முறையில் இல்லை என்பதை பகவான் 9ஆம் அத்தியாயத்தில் கூறினார். கிருஷ்ணரது அத்தகு அச்சிந்திய சக்தியை முழுமையாக புரிந்து கொண்டதாக அர்ஜுனன் இங்கு ஒப்புக்கொள்கிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, இப்ப தாமரை கண்களை உடையவரே, அதுக்கு என்ன பேர் கொடுத்திருக்கா? கமல பத்ராட்சம் வரும் இல்லையா? கமல பத்ராட்ச அப்படின்னா தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர் வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். இல்ல அவர் தான் 10th சாப்டர்ல சொன்னதில்லை, இப்ப நான் அதையும் கேட்டு தெரிஞ்சிருந்தாச்சு. தாமரை கண்களை உடையவர், தட் இஸ் யாரு? கிருஷ்ணர் தான். கிருஷ்ணருடைய கண்கள் எப்படி? தாமரை மலர் மாதிரி இப்படி நீண்டு இருக்கும், இதழ்களை போன்று தோன்றுகின்றன என்று பகவான் கிருஷ்ணரை அர்ஜுனன் மகிழ்ச்சியுடன் அழைக்கின்றார். ஏனெனில் முந்தைய அத்தியாயத்தில் 1 அகம் கிருஷ்ணஸ்ய ஜகதக பிரபவக பிரளயஸ்ததா அப்படின்னா என்னது? இந்த மொத்த ஜட உலகின் தோற்றம் மற்றும் மறைவிற்கான மூலம் நானே என்று கிருஷ்ணர் அவனிடம் உறுதி அளித்திருந்தார். பின்னர் இதனை பற்றிய விளக்கங்களை அவன் பகவானிடமிருந்தே விவரமாக கேட்டறிந்தார். எல்லாம் 10th சாப்டரில் முடிச்சாச்சு. எல்லா விதமான தோற்றம் மற்றும் மறைவிற்கு மூலமாக உள்ள போதிலும் கிருஷ்ணர் அவற்றிலிருந்து தனியாக இருக்கிறார். அதாவது இதுல 9th சாப்டர் இருக்கார். ஐ எம் தேர் இன் நான் இதெல்லாம் கிரியேட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் நான் அதுக்குள்ள இருக்கேன்னா நோ, ஐ எம் நாட் இன் தட். இதான் நிறைய ஸ்லோகத்தை அப்படி சொல்லுவாரே, நான் தான் எல்லாம் மயா சிருஷ்டா, இது சாத்துர்பண்யம் மயா சிருஷ்டா, எல்லாம் 4 விதமான மக்கள்களை பிரிவு நான் பண்ணியிருக்கேன். ஆனா நான் அதுல நான் க்ஷத்ரியனா பிராமணனா அந்த மாதிரி இல்லை. ஐ எம் அவே ஃப்ரம் ஆல் தட். அந்த மாதிரி அதே போல முக்குணங்கள் இருக்கு. முக்குணங்கள் நம்மளதான் தாக்கும். நம்ம எம்போடிட் சோல். நம்ம சோல் ஆத்மா உடலை எடுத்து வரப்போ நம்மளை தாக்கும். ஆனா பகவான் அது இல்லை. பகவான் முக்குணங்களை கண்ட்ரோல் பண்ணுவார். ஆனா முக்குணங்கள் நம்மளை கண்ட்ரோல் பண்ணும். அந்த மாதிரி நிறைய ஸ்லோகங்கள் அந்த மாதிரி எல்லாம் வரும். எல்லா வித பின்னர் இதனை பற்றிய விளக்கங்களை அவன் பகவானிடமிருந்து விவரமாக கேட்டிருந்தான். எல்லா விதமான தோற்றம் மற்றும் மறைவிற்கு மூலமாக உள்ள போதிலும் கிருஷ்ணர் அவற்றிலிருந்து தனியாக விளங்குகிறார் என்பதையும் அர்ஜுனன் அறிவான். ஏனெனில் தான் எல்லா இடங்களிலும் பரவியுள்ள போதிலும் எல்லா இடங்களிலும் தனிப்பட்ட முறையில் இல்லை என்பதை பகவான் 9ஆம் அத்தியாயத்தில் கூறினார். ஐ எம் நாட் அ பார்ட் ஆஃப் இட். நான் அது வேறுபட்டு இருக்கேன். கிருஷ்ணரது அத்தக அச்சிந்திய, அதான் சிந்தியா அச்சிந்தியா ரூபா, தெரியும், கண்ணுக்கு புலப்படும், ஆனா புலப்படாமல் இருக்கும், புரியறா போல இருக்கும், புரியாம இருக்கும். அதுதான் பகவானோட அந்த மாதிரி ரூபங்கள்லாம். கிருஷ்ணரது அத்தக அச்சிந்திய, புரியப்படாத சக்தியை முழுமையாக புரிந்து கொண்டதாக அர்ஜுனன் இங்கு ஒப்புக்கொள்கிறான். எஸ், கமலவாணி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. கமலவாணி மாதாஜி இருக்கேடா? இருக்கிறேன் மாதாஜி, இருக்கிறேன் மாதாஜி. படிங்க. ஏவம் ஏதத், இது படிங்க, அப்போ ஈஸியா இருக்கும். ஏவமேதத்யாத்மாத்மானம் பரமேஸ்வர த்ரஷ்டுமிச்சாமி தே ரூபமைஸ்வரம் புருஷோத்தம. இவ்வாறு ஏதத், இந்த, யதா உள்ளபடி, ஆத்த பேசிய பின், துவம் நீங்கள், ஆத்மானாம் தாங்களே, பரம ஈஸ்வர முழு முதற் கடவுளே, திரஷ்டும் காண்பதற்கு, இச்சாமி நான் விரும்புகிறேன், தே உங்களுடைய, ரூபம் உருவம், ஜஷ்டிவரம் ஐஸ்வரம், இது ஐஸ்வரம், ஐஸ்வர்யம், புருஷ உத்தம புருஷரே. மொழிபெயர்ப்பு: உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கிறேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். பொருளுரை: நான் எனது சுய விரிவினால் நுழைந்த காரணத்தினால்தான் இந்த ஜட உலகம் படைக்கப்பட்டு செயல்கள் நடைபெற்று வருகின்றன என்று பகவான் கூறினார். இப்போது
அர்ஜுனனை பொறுத்தவரையில் கிருஷ்ணருடைய உரைகளால் அவன் உற்சாகம் அடைந்துள்ளான். இருப்பினும் கிருஷ்ணர் ஒரு சாதாரண நபரே என்று எதிர்காலத்தில் சிலர் நினைக்கலாம் என்பதற்காக அவர்களிடம் நம்பிக்கை ஊட்டும் பொருட்டு பிரபஞ்சத்தினுள் செயல்படும் போதிலும் பகவான் எவ்வாறு அதிலிருந்து விடுபட்டு உள்ளார் என்பதை அவன் அவரது விஸ்வரூபத்தின் மூலமாக பார்க்க விரும்பினான். அர்ஜுனன் இறைவனை புருஷோத்தம என்று அழைப்பதும் மிக முக்கியமானதாகும். கிருஷ்ணரே பரம புருஷ பகவான் என்பதால் அவர் அர்ஜுனனுக்குள்ளும் வீற்றுள்ளார். எனவே அர்ஜுனனின் விருப்பத்தை அவர் அறிவார். தன்னை தனது தனிப்பட்ட உருவாக்கிய கிருஷ்ணரின் வடிவில் காண்பதில் அவன் பூரண திருப்தியுடன் இருப்பதால் தனது விஸ்வரூபத்தை காண்பதில் அவனுக்கென்று தனிப்பட்ட விருப்பம் ஏதும் இல்லை என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் மற்றவர்களிடம் நம்பிக்கையை ஊட்டுவதற்காகவே அர்ஜுனன் விஸ்வரூபத்தை காண விரும்புகிறான் என்பதையும் அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. கிருஷ்ணருடைய உரைகளை சோதனை செய்து உறுதி செய்வதற்கான தனிப்பட்ட விருப்பம் அர்ஜுனனிடம் கிடையாது. தங்களை தாங்களே பகவானின் அவதாரம் என்று விளம்பரப்படுத்திக் கொள்ளும் பல போலிகள் வருங்காலத்தில் வருவார்கள் என்பதால் கடவுள் என்பவர் விஸ்வரூபத்தை காட்டக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதை நிர்ணயிப்பதற்காகவும் அர்ஜுனன் விஸ்வரூபத்தை காண விரும்புகிறான் என்றும் பகவானால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. எனவே மக்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தன்னையே கிருஷ்ணர் என்று கூறிக்கொள்பவன் அந்த கூற்றினை மக்கள் மத்தியில் நிரூபிப்பதற்காக விஸ்வரூபத்தை காட்டுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுலதான் சொல்றேன் இச்சாமி. நம்ம பார்த்தேன் ஏதோ ஸ்லோகத்துல வருமே, இச்சாமி தே ரூபம். இச்சாமி தே ரூபம். உங்களுடைய அந்த ரூபத்தை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப இச்சைனா எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு. உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன். உண்மை உருவில்னா என்னது? நார்மல் ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல நான் பாக்குறேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி எல்லா இடத்தையும் இருக்கீங்க அப்படி சொல்றீங்களே, இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்துள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது இந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை, அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். ஆல்ரெடி சொல்லியாச்சு. இருந்தாலும் நீங்க முன்னாடி நார்மல் ரூபத்துல இருந்தாலும் நீங்க எங்கெல்லாம் பரவி இருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்களே, அந்த மாதிரி எல்லாம் எனக்கு பாக்குறதுக்கு விருப்பமா இருக்கு. நான் எனது சுய விரும்பினால் நுழைந்த காரணத்தினால் தான் இந்த ஜட உலகம் படைக்கப்பட்டு செயல்கள் நடைபெற்று வருகிறது. எல்லாம் இவர் சுயம். இவரை யாரும் பிறக்க வைக்கவில்லை. இவர் பிறந்தவரே இல்லை. நம்மள மாதிரிதான். நம்ம ஜீவாத்மா அப்படித்தானே. நம்மளாம் சுயமா உள்ளவங்க தான். நான் எனது சுய விரும்பினால் சொந்த பிளீனரி எக்ஸ்பென்ஷனா பண்ண நுழைந்த காரணத்தினால்தான் இந்த ஜட உலகம் படைக்கப்பட்டு செயல்கள் நடைபெற்று வருகின்றன என்று பகவான் கூறினார். இப்பொழுது அர்ஜுனனை பொறுத்தவரையில் கிருஷ்ணருடைய உரைகளால் அவன் உற்சாகம் அடைந்துள்ளான். இருப்பினும் கிருஷ்ணர் ஒரு சாதாரண நபரை என்று எதிர்காலத்தில் நம்மள மாதிரி உள்ளவா, இவன் அந்த காலத்துல இருக்கிறவங்க இருக்காங்க அந்த மாதிரி. சோ அவங்க எல்லாருமே நம்பணும். இன்னும் நல்ல நம்பிக்கை வரும் அப்ப அவர் அந்த மாதிரி காட்டி கொடுத்தா அந்த மாதிரி. சோ ஒரு சாதாரண நபரே என்ற எதிர்காலத்தை சிலர் நினைக்கலாம் என்பதற்காக அவர்களிடம் நம்பிக்கை ஊட்டும் பொருட்டு பிரபஞ்சத்தினுள் செயல்படும் போதிலும் பகவான் இவ்வாறு அதிலிருந்து விடுபட்டு உள்ளார் என்பதை அவன் அவரது விஸ்வரூபத்தின் மூலமாக பார்க்க விரும்பினான். அப்ப என்னது அவர் காட்டி தரும்போது நான் இதான் இருக்கேன், அவராவும் இருக்கேன், சிவனாவும் இருக்கேன், கார்த்திகேயனாவும் இருக்கேன், வருணனாவும் இருக்கேன், எல்லாம் நாரதராவும் இருக்கேன், எல்லாம் காட்டித்தர. ஆனாலும் அவர் நாரதர் இல்லை. நாரதர் ஒரு தனி உருவம், வருணன் ஒரு தனி உருவம், எல்லாம் தனித்தனி. அதுதான் இப்ப எல்லா பிரபஞ்சத்தை அவர் நிறைந்திருந்தாலும் அவர் he is away from all that. ஒரு சாதாரண நபரே என்று எதிர்காலத்தில் சிலர் நினைக்கலாம் என்பதற்காக அவர்களிடம் நம்பிக்கை ஊட்டும் பொருட்டு பிரபஞ்சத்தினுள் செயல்படும் போதிலும் பகவான் எவ்வாறு அதிலிருந்து விடுபட்டு உள்ளார் என்பதை அவன் அவரது விஸ்வரூபத்தின் மூலமாக பார்க்க விரும்பினான். அர்ஜுனன் இறைவனை புருஷோத்தமா என்று அழைப்பதும் மிக முக்கியமானதாகும். கிருஷ்ணரே பரம புருஷ பகவான் என்பதால் நம்ம ஜீவாத்மானா அவர் பரமாத்மா இல்ல, பரமா அந்த மாதிரி. அப்புறம் புருஷோத்தமா அப்படின்னா இருக்கிற உத்தமர். அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற புருஷாலேயே அவர் உத்தமர். படிச்சேன். அர்ஜுன இறைவனை புருஷோத்தமன் என்று அழைப்பதும் மிக முக்கியமானதாகும். கிருஷ்ணரை பரம புருஷ பகவான் என்பதால் அவர் அர்ஜுனனுக்குள்ளும் வீற்றுள்ளார். அர்ஜுனனாகவும் இருக்கேன் அப்படின்றார். எனவே அர்ஜுனனின் விருப்பத்தை அவர் அறிவார்.
அவன் எதுக்கு அதை கேட்கிறான்னு அவருக்கு நல்லா தெரியும். தன்னை தனது தனிப்பட்ட உருவாகிய கிருஷ்ணரின் வடிவில் காண்பதில் அவன் பூர்ண திருப்தியுடன் இருப்பதால் தனது விஸ்வரூபத்தை காண்பதில் அவனுக்கென்று தனிப்பட்ட விருப்பம் ஏதும் இல்லை. ஆல்ரெடி இஸ் வெரி, அவர் அர்ஜுனனுக்கு தெரியும் இவர் கடவுள் தான், எல்லாம் அந்த காசஸ் ஆஃப் ஆல் தி யூனிவர்ஸ் அண்ட் எவ்ரிதிங் எல்லாம் தெரியும். இருந்தாலும் அவன் பூர்ண திருப்தியுடன் இருப்பதால் தனது விஸ்வரூபத்தை காண்பதில் அவனுக்கென்று தனி ஒரு விருப்பம் எல்லாம் கிடையாது. அவனுக்குன்னு ஒரு விருப்பம், எனக்கு இன்னொன்னு பார்க்கணும், அவனுக்கு ஒரு டெஸ்டிங் மாதிரி இல்லைடா, டெஸ்ட் பண்றதுக்கெல்லாம் காட்டணும், காட்டி கொடுக்கணும் சொல்லவே இல்லை என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் மற்றவர்களிடம் நம்பிக்கை ஊட்டுவதற்காகவே அர்ஜுன் விஸ்வரூபத்தை காண விரும்புகிறார் என்பதையும் அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. பரப்புற ஜெனரேஷன் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுறதுக்கு வேண்டி இதெல்லாம் காட்டி கொடுத்த சொல்றாரு. அதுவும் தெரியாது. கிருஷ்ணருடைய உரைகளை சோதனை செய்து இல்ல வேற விதமா நினைப்பாங்க. ஓ நீ பண்ணி காட்டி பார்க்கலாம், லெட் மீ டெஸ்ட், பகவானை டெஸ்ட் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு நினைக்கல. இல்ல நான் பெரியவன், எனக்கு நீங்க காட்டுங்க பார்க்கலாம், அந்த மாதிரி எண்ணம் ரெண்டும் கிடையாது. கிருஷ்ணருடைய உரைகளை சோதனை செய்து உறுதி செய்வதற்கான தனிப்பட்ட விருப்பம் அர்ஜுனனிடம் கிடையாது. தங்களை தாங்களே பகவான் அவதாரம் என்று விளம்பரப்படுத்திக் கொள்ளும் பல போலிகளுக்கு இது ஒரு சோதனை மாதிரி. வருங்காலத்தில் வருவார்கள் என்பதால் கடவுள் என்பவர் விஸ்வரூபத்தை காட்டக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதை நிர்ணயிப்பதற்காகவும் அர்ஜுனன் விஸ்வரூபத்தை காண விரும்புகிறான் என்றும். அப்படின்னா என்னது, யாராவது போலிகள்லாம் இப்பதான் நிறைய வருவாங்க தெரியும். யாராவது நான் கடவுள் சரி விஸ்வரூபம் எடுத்து காட்டு அப்படின்னு சொல்லிக்கலாமே, அவ எடுத்து காட்டு சொன்னா தெரிஞ்சிடும். ஏன்னா கடவுள்ங்கிறவர் தான் விஸ்வரூபத்தை காட்ட முடியும், அவர் தான் மலையை தூக்க முடியும். உங்களால எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. சோ அவள் எல்லாம் போலி மனிதர்களுக்கு ஒரு சோதனை மாதிரி. அந்த இது கடவுள் என்பவர் விஸ்வரூபத்தை காட்டக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதை நிர்ணயிப்பதற்காகவும் அர்ஜுனன் விஸ்வரூபத்தை காண விரும்புகிறான் என்றும் பகவானால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. எனவே மக்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தன்னையே கிருஷ்ணர் என்று கூறிக்கொள்பவன் அந்த கூற்றினை மக்கள் மத்தியில் நிரூபிப்பதற்காக விஸ்வரூபத்தை காட்டுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். மெயின் ஆனது டெஸ்ட். அவளுக்கெல்லாம் என்னது, ஒரு விஸ்வரூபம் காட்டி சொன்னா எல்லா போலி மனிதர்கள்லாம் நான் கடவுள் சொல்றதை விட்டுருவான். எஸ், ராஜேஸ்வரி மாதாஜி இருக்கா? ஹரே கிருஷ்ணா. பதம் 11.4 மன்யசே யதி மன்யசே மேல ஹெட்டிங் படிச்சுட்டு இருக்கேன். ஹெட்டிங் படிக்கிறா? மன்யசே யதி தச்சக்ய மன்யசே யதி தச்சக்யம் மயா திரஷ்டுமிதி பிரபோ யோகேஸ்வர ததோமே துவம் தர்ஷயாத்மான மவ்யயம். மன்யசே யதி நீங்கள் நினைத்தால், தத் அந்த, சக்கியம் சாத்தியமாகும், மயா என்னால், திரஷ்டும் காண, இது இவ்வாறு, பிரபோ இறைவா, யோக ஈஸ்வர எல்லா யோக சக்திகளின் இறைவனே, தத பிறகு, மே எனக்கு, துவம் நீங்கள், திருஷ்ய காட்டும், ஆத்மானம் தங்களை, அவ்யயம் நித்திய மொழிபெயர்ப்பு, உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால், எம்பெருமானே எல்லா யோக சக்திகளின் நிறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும். பொருளுளை முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை ஜடப்புலன்களை கொண்டு காண்பதோ கேட்பதோ புரிந்து கொள்வதோ உணர்வதோ இயலாது என்றும், அதே சமயத்தில் நாவிலிருந்து தொடங்கும் இறைவனது திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டிருந்தால் பகவானே தன்னை வெளிப்படுத்துவார். அப்போது அவரை காண முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. ஒவ்வொரு உயிர் வாழியும் ஒரு ஆன்மீக பொறியே என்பதால் பரமபுருஷனை பார்ப்பதோ புரிந்து கொள்வதோ சாத்தியமல்ல. பக்தனான அர்ஜுனன் தனது கற்பனையின் பலத்தை நம்பவில்லை. மாறாக உயிர்வாழியான தமது எல்லைகளை ஒப்புக்கொண்டு கிருஷ்ணரது அளக்கவியலாத தன்மையை ஆமோதிக்கின்றான். ஓர் உயிர்வாழி எல்லையும் வரம்புமற்ற நபரை புரிந்து கொள்வது சாத்தியமல்ல என்பதை அர்ஜுனன் அறிந்திருந்தான். ஆனால் அந்த எல்லையற்ற நபர் தன்னைத்தானே வெளிப்படுத்தும் போது அத்தகு எல்லையற்ற கருணையால் அவரது எல்லையற்ற தன்மையை புரிந்து கொள்ள முடியும். இறைவன் தமது சிந்தனைக்கு அப்பாற்பட்ட சக்திகளை உடையவர் என்பதால் யோகேஸ்வர எனும் சொல்லும் இங்கே மிகவும் முக்கியமானது. அவர் எல்லையற்றவர் என்ற போதிலும் அவர் விரும்பினால் தனது கருணையின் மூலம் தன்னை வெளிக்காட்ட முடியும். எனவே அத்தகு புரிந்து கொள்ள இயலாத கிருஷ்ணரின் கருணையை யாசிக்கிறான் அர்ஜுனன். அவன் கிருஷ்ணருக்கு கட்டளை கொடுக்கவில்லை. கிருஷ்ண உணர்வில் பூரணமாக சரணடைந்து பக்தி தொண்டில் ஒருவன் ஈடுபடாத வரையில் தன்னை வெளிப்படுத்துவதற்கான அவசியம் கிருஷ்ணருக்கு இல்லை. எனவே
தங்களது மனக்கற்பனையின் பலத்தை நம்பியிருக்கும் மனிதர்கள் கிருஷ்ணரை காண்பது சாத்தியமல்ல. ஹரே கிருஷ்ணா. அப்ப இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால், இதுதான் நம்ம வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்கு பார்க்கணும், எனக்கு செய்யணும், அப்ப பகவான் எல்லாம் பண்ணி கொடுக்குற அப்படி இல்லை. அப்படி நீங்க நினைத்தா என்னால பார்க்க முடியும். உங்களுக்கு நினைத்தால் இப்ப நம்ம என்ன பகவான் வேண்டிக்கணும்னால எப்படி வேண்டிக்கணும்? எனக்கு அது வேணும் இது வேணும் நிறைய இருக்கு, லிஸ்ட் நிறைய இருக்கு அவங்ககிட்ட, அது வேணும் இது வேணும்னு. ஆனா அது கேட்கும் போது என்னது, அது எனக்கு வந்து இஃப் ஐ டிசர்வ் இட், எனக்கு வந்து நான் வந்து அதுக்கு தகுதி பெற்றவனா இருந்தால் நீங்க கொடுங்க. அந்த மாதிரி கேட்டுட்டோம்னாக்கா கிடைக்கலைனாலும் வருத்தம் இல்லை. ஏன்னா நம்ம இன்னும் அதுக்கு தகுதி ஆகலைன்னு அர்த்தம். இப்ப அதுக்கு தகுதி பெறறதுக்கு என்ன வழி உண்டோ அதை பண்ணணுமே தவிர, பத்தியா பகவான் கண்ணில்லை மூக்கில்லை, அவர் பாரு எனக்கு கொடுக்கவே இல்லை, நான் அவ்வளவு ஜபம் பண்ணேன், நான் அவ்வளவு எல்லாம் பண்ணேன், அது பண்ணேன், இப்படி நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி இல்லாம உங்களுக்கு விருப்பம் இருந்தா, உங்களுக்கு தோன்றது என்னாலும் அது அந்த இது ஏதோ நம்ம ஆசைப்படுறோம் அது கிடைக்கணும்னு உங்களுக்கு நீங்க நினைத்தல்னா அதுக்கு தகுதியானவன் நான் வந்து அதுக்கு தகுதியானவன் அப்படின்னு நீங்க நினைத்தீர்கள்னா அதை எனக்கு கொடுங்க. அந்த மாதிரி நம்ம வந்து கேட்கணும். ஓகே, உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, இந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியது. ஏன்னா அது பார்க்கறதுக்கு பாபனால முடியணுமே, அந்த தகுதி வேணுமே. அப்ப முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை ஜடப்புலன்களை கொண்டு காண்பதோ கேட்பதோ புரிந்து கொள்வதோ உணர்வதோ இயலாது. இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம். வெரி டிஃபிகல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட். ஏன்னா அவர் இருக்காரு, இல்லாமையும் இருக்காரு, இங்கேயும் இருக்காரு, ஆட்டுக்குள்ளேயே இருக்காருங்கிறோம் பரமாத்மாவா, அந்த கோலக பிருந்தாவனத்தையும் இருக்காரு. அது எல்லாம் அவர் தான் படைத்திருக்காரு. அவர் அதுக்குள்ள இல்லைன்னு சொல்றாரு. கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். அப்போ அது வந்து நம்ம ஜடப்புலன்களால உணர்வதெல்லாம் கொஞ்சம் கடினம், அது இயலாதுன்னே போட்டுட்டான். என்றும் அதே சமயத்தில் நாவிலிருந்து தொடங்கும் இறைவனது திவ்யமான அன்பத்தொண்டில் ஈடுபட்டிருந்தால் பகவானே தன்னை வெளிப்படுத்துவார். நாவிலிருந்து தொடங்கும் இந்த ஜப்பா, ஜப்பாலேருந்து ஆரம்பிச்சாலே போறோம். அப்புறம் நம்ம வேற எல்லாம் நம்ம ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் படிக்கிறோம், அப்புறம் வேற என்னெல்லாம் டிவிஷனல் சர்வீஸ் பண்ணாலும் அதெல்லாம் வந்து அப்ப பகவானை காட்டி நமக்கு எப்படி வந்து காட்டி கொடுக்கணும்னு அது போல நமக்கு புரியுறா போல அவர் காட்டி கொடுத்துருப்பார். ஏதோ ஒரு மனித ரூபத்துல வந்து நமக்கு காட்டி கொடுப்பார், ஏதோ நமக்கு செஞ்சு காட்டுவார். அதுல நமக்கு வந்து கொஞ்சம் திருப்தி ஏற்படும். பகவானே வந்து பண்ணி கொடுத்தா போல இருக்கே அப்படின்னு. ஒரு பணம் வேண்டி இருக்குமா இருக்கும் இல்லை, அதான் முன்னாடி இப்போ சொல்லுவேன், கோயிலுக்கு போறதுக்கு இதெல்லாம் இங்க இவ்வளவு எல்லாம் தூரம். ஃபார் எக்ஸாம்பிள் ஜம்மு காஷ்மீர் எல்லாம் இருக்கு, நினைச்சா கூட போக முடியாது, பிளான் பண்ணா கூட போக முடியாது. அந்த மாதிரி எல்லாம் புகையெல்லாம் இருக்குமா, உள்ளூர் போனோம் அந்த மாதிரின்னு சொல்லுவோம். ஆனா எப்படி ஆசை இருந்ததுனாக்கா அது பகவான் நிறைவேற்றுவார். சோ அதான் நம்ம வந்து அதுக்கு தகுதி பண்ணிட்டு இருக்கணும். பகவான் அதை வந்து நிறைவேற்றுவார். அப்போது அவரை காண முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. ஒவ்வொரு உயிர் வாழியும் ஒரு ஆன்மீக பொறியே என்பதால் இப்ப நம்ம எல்லாமே பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த லார்ட். நம்ம வந்து அந்த பொறி, தட் மீன்ஸ் அவர் வந்து ஒரு கடல் மாதிரி இருக்காரு, நம்ம அதுல ஒரு துளி மாதிரி, தண்ணி துளி எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சிறு ஒரு ஓஷனோட அந்த சமுத்திரத்துல இருந்து ஒரு துளி தண்ணி வந்து டேஸ்ட் பண்ணா அதே உப்பு ரசம் தான் இருக்கும். இதுவும் அதே தான். ஸோ இந்த துளியில உள்ள எவ்வளவு குவாலிட்டி இருக்கோ அதே தான் சமுத்திரத்துல இருக்கும். அதே போல தீப்பொறி இவ்வளவு சூடா இருக்கும்னா அந்த தீப்பொறியோ தீ பிழம்பு அவ்வளவு சூடா இருக்குன்னா தீப்பொறியும் அது போலதான் இருக்கும். பட்டாசு எல்லாம் பண்ணும்போது அதுல அந்த ஒரு ஸ்பார்க் நம்ம ஸ்கின்ல பட்டா கூட எரிஞ்சிடும். அது குவாலிட்டி வில் பி த சேம், ஒன்லி குவான்டிட்டி நம்ம வந்து ரொம்ப கம்மி. பகவான்ட்டு அவ்வளவு அப்புலன்ஸ் இருந்தா நம்ம வந்து ரொம்ப கம்மி தான். ஏன்னா நம்ம எல்லாம் அங்கேயிருந்து வந்ததுனால நமக்கு நிறைய கடவுளோட அந்த இதெல்லாம் பொட்டன்சி எல்லாம் நம்ம கிட்டே இருக்கும். ஆனா குவான்டிட்டி வைஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். ஓகே, எங்க படிச்சேன் அர்ஜுனன், பக்தனான அர்ஜுன் அவரை காண முடியும் என்று கூறப்பட்டார். அவரை பகவானே தன்னை வெளிப்படுத்துவார், அப்போது அவரை காண முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. எப்போ பக்தி தொண்டில் ஈடுபடுத்துவது. ஒவ்வொரு உயிர் வாழியும் ஒரு ஆன்மீக பொறியே என்பதால் பரமபுருஷனை பார்ப்பதோ புரிந்து கொள்வதோ சாத்தியமல்ல, நம்மளேதான் அது. பக்தனான அர்ஜுனன் தனது கற்பனையின் பலத்தை நம்பவில்லை, மாறாக உயிர் வாழியான தனது எல்லைகளை ஒப்புக்கொண்டு கிருஷ்ணரது அளக்கவியலாத தன்மையை ஆமோதிக்கின்றான். ஏன்னா இட் இஸ் நாட் இங்கேருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் தான் இருக்கான்னு பார்க்கலாம். அப்படி இல்லையா, அளக்கவே முடியாது. அவ்வளவு அவரோட வந்து இதற்கு பிரபஞ்சம் முழுக்க இதை பரவி இருக்கார். அது வந்து அப்போ அது வந்து ஆமோதிக்கின்றான். ஒரு உயிர் வாழி எல்லையும் வரம்பு மற்ற நபரை புரிந்து கொள்வது சாத்தியமல்ல என்பதை அர்ஜுனன் அறிந்திருந்தார். ஆனால் அந்த எல்லையற்ற நபர் தன்னைத்தானே வெளிப்படுத்தும் போது அத்தகைய எல்லையற்ற கருணையால் அவரது எல்லையற்ற தன்மையை புரிந்து கொள்ள முடியும்.
நமக்கு நம்ம இது பார்க்கணும்னு நினைச்சா நம்மளால முடியாது. ஆனா எப்ப அந்த நபரை யாரே எல்லையற்ற இது இருக்கு பொட்டன்சி இருக்கிற நபரை வந்து நான் காட்டி அருளறேன் அப்படின்னாக்கா, அப்ப நமக்கு வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். கருணையால் அவர் எல்லையற்ற தன்மையை புரிந்து கொள்ள முடியும். இறைவன் தமது சிந்தனைக்கு அப்பாற்பட்ட சக்திகளை உடையவர் என்பதை நமக்கு புரிஞ்சுக்கவே முடியாது. அவ்வளவு சக்தி பெற்றவர் பகவான். அந்த மாதிரி சிந்தனைக்கு அப்பாற்பட்ட சக்திகளை உடையவர் என்பதால் யோகேஸ்வரா எனும் சொல்லும் இங்கே மிகவும் முக்கியமானதாகும். அவர் எல்லையற்றவர் என்ற போதிலும் அவரே விரும்பினால் தனது கருணையின் மூலம் தன்னை வெளிக்காட்ட முடியும். எனவே அத்தகு புரிந்து கொள்ள இயலாத கிருஷ்ணரின் கருணையை ஆசிக்கின்றான் அர்ஜுனன். அதனால கேட்கிறான், நீங்க வந்து எனக்கு காட்டியருங்க, உங்களுக்கு நான் வந்து பார்க்க முடியும், உங்களுடைய ரூபத்தை அந்த மாதிரி பார்க்க முடியும் என்று நீங்கள் நினைத்தால் எனக்கு காட்டியருங்கள் அப்படின்னு கேட்கிறான். அவன் கிருஷ்ணருக்கு கட்டளை கொடுக்கவில்லை. கிருஷ்ண உணர்வில் பூர்ணமாக சரணடைந்து பக்தி தொண்டில் ஒருவன் ஈடுபடாத வரையில் தன்னை வெளிப்படுத்துவதற்கான அவசியம் கிருஷ்ணருக்கு இல்லை. அவர் முன்னாடியே சொல்லிட்டார், ஆன்மீகத்தை யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவளுக்குலாம் நான் வந்து என்ன புரிஞ்சு கொள்ள முடியாது, நான் அவர்களுக்கு காட்டியும் கொடுக்க மாட்டேன். ஐ வில் நாட் ஷோ மை பிரசன்ஸ் அட் ஆல். ஆனா இவர் வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்கிறதுனால அவனால புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படிங்கறத அவர் காட்டி கொடுத்தார். இல்லாட்டா அவருக்கு காட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அவர் பக்தன் இல்லை அப்படின்னு தெரிந்தா எந்த காட்டி கொடுக்கணும். எனவே தங்களது மனக்கற்பனையின் பலத்தை நம்பி இருக்கும் மனிதர்கள் கிருஷ்ணரை காண்பது சாத்தியமல்ல. மனக்கற்பனையால பகவானை வந்து கன்காக்டட் ஸ்டோரிஸ் எல்லாம் பண்ணி பகவான் இப்படி நான் தான் பகவான், நீதான் பகவான், அதுவும் பகவான் இதுவும் பகவான், அந்த மாதிரிலாம் என்றவங்களுக்கு எல்லாம் பகவான் சரி நீ அதையே நம்பின்ற, நான் என்னோட இதெல்லாம் காட்ட வேண்டிய அவசியம் என்னன்னு வேண்டியிருப்பார். எஸ், அப்புறம் இது யாரு? ராஜேஸ்வரி மாதாஜி கொஞ்சம் மியூட் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு ஆர்டர் தெரியும். நான் படிக்கணுங்க மாதாஜி. சாந்தி மாதாஜியா படிக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச பஷ்ய மே பார்த்த ரூபாணி சதசோத சகஸ்ரஷஹ நானாவிதானி திவ்யானி நானா வர்ணாக்ருதீனி ச. ஸ்ரீ பகவான் உவாச்ச, புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், பஷ்ய காண்பாயாக, மே எனது, பார்த்த பிருதாவின் மகனே, ரூபாணி உருவங்கள், சதசக நூற்றுக்கணக்கான, அத மேலும், சகஸ்ரஷக ஆயிரக்கணக்கான, நானா பலதரப்பட்ட, விதானி பலவிதமான, திவ்யானி திவ்யமான, நானா பலதரப்பட்ட, வர்ண வர்ணங்கள், ஆக்ருதீனி உருவங்கள், ச மேலும். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. பொருளுரை. கிருஷ்ணரை அவரது விஸ்வரூபத்தில் பார்க்க விரும்பினான் அர்ஜுனன். அந்த விஸ்வரூபம் திவ்யமான ரூபம் என்ற போதிலும் பிரபஞ்சத்தின் தோற்றத்திற்காக உண்டானதாகும். எனவே இந்த ஜட இயற்கையின் நிலையற்ற காலத்திற்கு அஃது உட்பட்டதாகும். ஜட இயற்கை தோன்றி மறைவதைப் போலவே கிருஷ்ணருடைய இந்த விஸ்வரூபமும் தோன்றி மறையக்கூடியதாகும். ஆன்மீக வானில் நித்தியமாக நிலை பெற்றுள்ள கிருஷ்ணரது மற்ற உருவங்களை போன்றது அல்ல இது. ஒரு பக்தனை பொறுத்தவரை விஸ்வரூபத்தை காண வேண்டிய ஆவல் அவனிடம் இல்லை. ஆனால் கிருஷ்ணரை இவ்வாறு காண அர்ஜுனன் விரும்பியதால் கிருஷ்ணர் இந்த ரூபத்தை அவனுக்கு காட்டுகின்றார். இந்த விஸ்வரூபம் எந்த ஒரு சாதாரண மனிதனாலும் காணப்படக்கூடியது அல்ல. இதை காண்பதற்கான சக்தியை கிருஷ்ணர் தான் அளிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரெண்டும் இருக்கு. பகவான் வந்து இவனுக்கு வந்து பக்தன் சொல்லிட்டு தான் அவர் காட்டி கொடுத்திருக்காரு. அப்புறம் அர்ஜுனனுக்கு எப்படி டெஸ்ட் பண்ற போல எல்லாம் அவன் பண்ணவும் இல்லை. ஹீ நோஸ் அவர் வந்து கடவுள் தான் அப்படின்னு. இருந்தாலும் காட்டி கொடுத்தா என்னது, சாதாரண நபர் என்று எண்ணுபவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுறதுக்கு வேண்டிதான். அதனால ரெண்டு சைடும் தெரிஞ்ச இது அவரும் காட்டி கொடுக்க, ஏன்னா இவர் வந்து பக்தன் அப்படின்னு. சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபத்தினை இப்பொழுது காண்பாயாக. எல்லாம் நம்ம காட்டித்தரேன், எந்த ரூபத்துல எல்லாம் இருக்கேன், பலவிதமான நானாவிதானி எல்லாம் இருக்கேன். என்னது நானாவிதானி திவ்யானி, நானா வர்ண, எல்லாம் நானா டிஃப்ரெண்டா பலதரப்பட்ட ஒரு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சஹஸ்ரஷ சதசக எல்லாத்தையும் நான் காட்டித்தரேன் அப்படின்னு கிருஷ்ணரை அவரது விஸ்வரூபத்தில் பார்க்க அர்ஜுனன் விரும்பினான். அந்த விஸ்வரூபம் திவ்யமான ரூபம் என்ற போதிலும் பிரபஞ்சத்தின் தோற்றத்திற்காக உண்டானதாகும். எனவே பிரபஞ்சத்துல வந்து அவர் வந்து நிரம்பி இருக்கார், ஒரு உருவமா இருக்கார். இந்த பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சிருக்கார். இதெல்லாம் தோற்றுவிக்கிறதுக்கு தான் அவர் வந்து பண்ணியிருக்கார். எனவே இந்த ஜட இயற்கையின் நிலையற்ற காலத்திற்கு அது உட்பட்டதாகும். ஜட இயற்கை தோன்றி மறைவதை போலவே கிருஷ்ணருடைய அந்த விஸ்வரூபமும் தோன்றி மறையக்கூடியதாகும். ஆன்மீக வானில் நித்தியமாக நிலை பெற்றுள்ளது கிருஷ்ணரது மற்ற உருவங்களை போன்றது அல்ல.
இது அல்ல. இது ஒரு பக்தனை பொறுத்தவரை விஸ்வரூபத்தை காண வேண்டிய ஆவல் அவனிடம் இல்லை. ஒரு பக்தருக்கு என்னது, இதெல்லாம் விஸ்வரூபத்தை பார்த்தாதான் எனக்கு நம்பிக்கை, எனக்கு அதைதான் பார்த்துட்டு இருந்தாதான் எனக்கு வந்து பகவான் பேர்ல நம்பிக்கை வரும், அந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்தன் எண்ண மாட்டான். பக்தனுக்கு எந்த பகவான் வந்து கிருஷ்ணர், புல்லாங்குழல் வச்சுக்கிற கிருஷ்ணா இருக்கட்டும், ஆளிலை அந்த சின்ன குழந்தை கிருஷ்ணரா இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் கடவுள்னு நம்பி அவன் வந்து எல்லாம் அவனுடைய வழிபாடு பண்ணும். அவனுக்கு அந்த ஃபுல்லா எக்ஸ்பென்ஷன் காட்டினாதான் எனக்கு நம்பிக்கை வரும், அதே இதுலதான் நான் வந்து நம்ப போறேன், அந்த மாதிரிலாம் கிடையாது. ஓகே, ஆன்மீக வானில் நித்தியமானது. ஓகே, கிருஷ்ணர் இது ஒரு பக்தனை பொறுத்தவரை விஸ்வரூபத்தை காண வேண்டிய அவள் அவனிடம் இல்லை. ஆனால் கிருஷ்ணரை இவ்வாறு காண அர்ஜுனன் விரும்பியதால் கிருஷ்ணன் அந்த ரூபத்தை அவனுக்கு காட்டுகிறார். அர்ஜுனனுக்கு ஆசை இருக்கு இல்லையா பாக்குறதுக்கு, அதனால அவர் வந்து காட்டி கொடுக்கிறார். ஆனா நார்மலா ஒரு பக்தனுக்கு என்னது, ஒரு பக்தன்னாக்கா அவன் வந்து விஸ்வரூபமா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், நோ ப்ராப்ளம், ஐ ஹவ் அக்செப்டட் கிருஷ்ணா ஆஸ் இட் இஸ், அந்த மாதிரி. இந்த விஸ்வரூபம் எந்த ஒரு சாதாரண மனிதராலும் காணப்படக்கூடியது அல்ல. அதான் இப்ப நம்ம அப்போ கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பேசணுமே, அதைதான். இது எல்லாரையும் சாதாரண மனிதனாலும் காணப்படக்கூடியது அல்ல. அது வந்து திவ்ய சக்ஷுகம். இதை காண்பதற்கான சக்தியை கிருஷ்ணர் தான் அளிக்க வேண்டும். அது அந்த சக்தியை கிடைத்தாதான் வந்து பார்க்கணும். பாக்கியோ பார்த்துட்டு இருப்பாங்க நடக்கிறதுன்னு தெரியுமே தவிர விஸ்வரூபம் பார்க்க முடியாது. எஸ், சாஸ்வதா மாதாஜி படிக்கல, சத்யபாமா மாதாஜி படிங்க. பஷ்யாதித்யம் வசுந்தரா அங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாய்ஸ் வரலையே சத்யபாமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி இல்ல. ஓகே, இது வந்து நான் படிச்சோம். ஓகே. पश्यादित्यान् वसून् रुद्रान् अश्विनौ मरुतस्तदा बहून् यत्दृष्टपूर्वाणि पश्याश्चर्याणि भारत. பஷ்ய காண்பாயாக ஆதித்யான் அதித்தியின் 12 மைந்தர்கள், வசூன் 8 வசுக்கள், ருத்ரான் ருத்ரரின் 11 உருவங்கள், அஸ்வினவ் 2 அஸ்வினிகள், மருதக 49 மருத்துக்கள், வாயு தேவர்கள், அதனாலதான் மருதக. ததா மேலும் பகூனி பற்பல அதிருஷ்ட கண்டிராத, அதிர்ஷ்டம் சொல்றேன், அது வந்து காண, திருஷ்டனா காண்றது, அதிருஷ்டனாக்க ஆப்போசிட் ஆஃப் காண்றது, அப்போ காண முடியாதது. நீ கண்டிராத பூர்வாணி இதற்கு முன்பு, பஷ்ய பார், ஆச்சரியானி ரொம்ப ஆச்சரியமான அனைத்தையும் பார் அப்படின்னு. பாரதர்களில் சிறந்தவனே. மொழிபெயர்ப்பு. சத்யபாமா இருக்கீங்களா? மன்னா உங்களுக்கு பேச முடியலன்னா லாக் அவுட் பண்ணிட்டு வாங்க, அப்ப அடுத்த ஸ்லோகா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சத்தம் வருது இல்ல மாதாஜி, நீங்க பேசுறல ஒண்ணுமே ஆடியோ கனெக்ட் ஆகலன்னு நினைக்கிறேன். அப்ப நீங்க லாக் அவுட் பண்ணிட்டு வாங்க, அடுத்த இது படிக்கலாம். ஓகே. பாரதர்களின் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். எல்லாத்தையும் ஒரு கிட்ட காட்டுற, எல்லாரையும் பாரு, உனக்கு யாரெல்லாம் பார்க்கணுமோ பாரு, என் பக்கத்திலேயே இருக்காங்க பாரு, அதெல்லாம் இங்கிட்டே தான் நான் விரித்து காட்டுறேன் அப்படிங்கிற. எல்லாம் விரிந்து அவருடைய அந்த இதை வந்து உருவத்தை வந்து விரிச்சு இப்படி காட்டுற. இப்ப எல்லாரும் அதுக்குள்ள இருக்கிறத பாக்குறாரு. யாரு? தேவர்கள், அஸ்வினி குமாரர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், ஆதித்யர்கள் எல்லாரையும் பாக்குறாரு. அனைவரையும் இங்கே பார், இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார். பொருளுரை. அர்ஜுனன் கிருஷ்ணருடைய நெருங்கிய நண்பனும் அறிஞர்களில் மிகவும் முன்னேற்றம் அடைந்தவனும் ஆவார். இருப்பினும் கிருஷ்ணரை பற்றி அனைத்தையும் அவன் அறிந்திருக்கவில்லை, அது சாத்தியமும் இல்லை. இந்த உருவங்களையும் தோற்றங்களையும் மனிதர்கள் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போது அத்தகைய அற்புத உருவங்களை கிருஷ்ணர் வெளிப்படுத்துகிறார். வந்துட்டாங்களா? சத்யபாமா மாதாஜி வந்துட்டா? கேக்குறது படிங்க. என்ன ப்ராப்ளம்? கேட்க மாட்டேங்கிறது. என்ன சொல்ற மாதாஜி? வெளியில இருக்கேளா? போன்ல இருந்து படிப்பேன், இப்ப லேப்டாப் பட் கேட்க மாட்டேங்கிறது உங்க வாய்ஸ். தெரியல மாதாஜி. என்ன தெரியல? அப்போ நல்லா பேசுந்தாளே, கிளாஸ் ஆரம்பிச்சு என்ன பேசுந்தாள், இப்ப என்ன கேட்டுட்டு இருந்தது, என்ன தெரியல மாதாஜி. படிக்க மாதாஜி. ஏகஸ்தம் ஜெகத் கிருஷ்ணம் ரக்ஷ்ய அக்தய சர அக்ஷரம் மம தேஹோ புடாகேக்ஷர் யத் ச அன்ய திரஷ்டும் இச்சமி.
மாதாஜி தெரியல மாதாஜி. இருக்கே மாதாஜி இங்க இக இதில் ஏகஸ்தம் இக இதில் ஏகஸ்தம் ஒரு இடத்தில் ஜகத் அகிலம் ஏகஸ்தனம் முழுமையாக அக்ஷய இது ஏகஸ்தனம் முழுமையாக அக்ஷய பார் அத்தைய உடனடியாக ச உடன் சர அசைகின்ற அசரம் அசையாத மம எனது தேக தேகே இந்த உடலில் புறா கேட்ச அர்ஜுனா அந்த சாய் இதர அந்நியது மேலும் திரஷ்டும் காண்பதற்கு இச்சசி நீ விரும்புகின்றாயோ? ரொம்ப ப்ராப்ளம் இருக்கு மாதாஜி, ரொம்பவே கிளியராவே இல்ல. ஆமா மாதாஜி, தெரியல மாதாஜி. என்ன பண்ண? அர்ஜுனா நீ பார்க்க விரும்புவை அனைத்தையும் எனது இந்த உடலில் உடனடியாக பார். இப்போது நீ விரும்புவை மட்டுமின்றி எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புவையோ அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும். அசைகின்றவை அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன. ஒரு உரை ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு முழு உலகத்தையும் காண யாராலும் முடியாது. மிகவும் முன்னேற்றம் அடைந்த விஞ்ஞானியும் உலகில் மற்ற பாகங்களில் நடப்பதை அறிய முடியாது. ஆனால் அர்ஜுனனை போன்ற பக்தர்கள் உலகின் எல்லா பகுதிகளிலும் நடப்பது அனைத்தையும் காண முடியும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என அர்ஜுனன் எதை காண விரும்பினாலும் காண்பதற்கான சக்தியை கிருஷ்ணர் அவனுக்கு கொடுக்கிறார். இவ்வாறாக கிருஷ்ணருடைய கருணையால் அர்ஜுனன் எல்லாவற்றையும் காண முடிகின்றது. ஹரே கிருஷ்ணா. எல்லாத்தையும் அந்த இதுல பாக்க என்னது உடனடியாக பாரு. என்னது அர்ஜுனா, நீ என்னெல்லாம் பார்க்க விரும்புகிறாயோ அதெல்லாம் இப்போ இம்மிடியேட்டா பாரு. எனது இந்த உடலில் உடனடியாக பாரு. இப்போதே நீ விரும்புபவை மட்டுமின்றி எதிர்காலத்தில் ஃபியூச்சர்ல உனக்கு என்னெல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருக்கும், நீ எதெல்லாம் காண விரும்புவாயோ அதையும் நீ பார்க்கலாம். அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும். அசைகின்றவை அசையாதவை அப்படின்னா இந்த மலைகள் மரங்கள் இதெல்லாம் அசைகிறதோ, இந்த உயிர்வாழிகள் அசையற உயிர்வாழிகள் அசையாதது எல்லாத்தையும் பாரு. அனைத்தும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன. ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு முழு உலகத்தையும் காண யாராலும் முடியாது. மிகவும் முன்னேற்றம் அடைந்த விஞ்ஞானியும் உலகின் மற்ற பாகங்களில் நடப்பதை அறிய முடியாது. இப்ப இங்க உட்கார்ந்து என்ன பெரிய விஞ்ஞானியா இருந்தாலும் அமெரிக்கால கரெக்டா ஒரு அந்த சைடு, நம்ம இப்ப பகல்னா அவங்களுக்கு இரவா இருக்கும், நமக்கு இரவுனா அவங்களுக்கு பகலா இருக்கும். அவளுக்கு கூட அங்க என்ன நடக்கிறது தெரியாது. ஏன்னா இப்படி ரவுண்டா இருக்கு அர்த். ஸோ அதர் சைட் ஆஃப் த அர்த், பார்ட் ஆஃப் த அர்த் யாருக்கும் அந்த மாதிரி பார்க்க, ஈவன் விஞ்ஞானி கூட அந்த மாதிரி பார்க்க முடியாது. ஆனால் அர்ஜுனனை போன்ற பக்தர்கள் உலகின் எல்லா பகுதிகளிலும் நடப்பவை அனைத்தையும் காண முடியுது. அப்ப நடக்கிறது மாத்திரம் இல்ல, ஃபியூச்சர்ல என்ன நடக்கும், இந்த மகாபாரத போர்ல யாரெல்லாம் இருக்கவங்க எல்லாம் வாயில நுழையறாங்க, அதுவும் எல்லாம் பாக்குறாங்க. தட் மீன்ஸ் அவங்க எல்லாம் அழிய போறாங்க, அதுவும் பாக்குறாங்க. ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் அதுவும் கூட பாக்குறோம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என அர்ஜுனன் எதை காண விரும்பினாலும் அதனை காண்பதற்கான சக்தியை கிருஷ்ணன் நமக்கு கொடுக்கிறார். இவ்வாறாக கிருஷ்ணனுடைய கருணையால் அர்ஜுனன் எல்லாவற்றையும் காண முடிகின்றார். இப்ப திரும்பி படிக்கலாம். ஐஸ்வர்யா மாதாஜி படி செகண்ட் ரவுண்ட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படி. நாது மாம் சக்ஷசே திருஷ்டும் அனேனைவ சக்ஷுஷா திவ்யம் ததாமி தே சக்ஷு பஸ்யமே யோகமைஸ்வரம். நான் என்றுமில்லை, தூ ஆனால் மாம் என்னை சக்யசே முடியும், திருஷ்டும் காண, அனேன இதனால், ஏவ நிச்சயமாக, சக்ஷுஷா உனது சொந்த கண்களால், திவ்யம் திவ்யமான, ததாமி அளிக்கின்றேன், தே உனக்கு, சக்ஷு கண்கள், பஷ்ய காண, மே எனது, யோகம் ஐஸ்வரம் யோக சக்தியின் ஐஸ்வர்யம். ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது. எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். பொருளுரை: இரண்டு கண்களுடன் இருக்கும் கிருஷ்ணரை தவிர மாதாஜி இரண்டு கரங்களுடன் இருக்கும் கிருஷ்ணரை தவிர வேறு எந்த உருவத்திலும் அவரை காண தூய பக்தன் விரும்புவதில்லை. அவரது விஸ்வரூபத்தை அவரது கருணையால் காணும் பக்தன் அதனை மனதால் காணவில்லை, ஆன்மீக கண்களால் காண்கிறான். கிருஷ்ணரது விஸ்வரூபத்தை காண அர்ஜுனன் தனது மனதை மாற்றிக்கொள்ளும்படி கூறப்படவில்லை, பார்வையை மட்டுமே மாற்றிக்கொள்ளும்படி அறிவுறுத்தப்படுகிறான். கிருஷ்ணருடைய விஸ்வரூபம் அவ்வளவு முக்கியமானதல்ல. இது பின்வரும் ஸ்லோகத்திலிருந்து தெளிவாகும். இருந்தும் அர்ஜுனன் அதை காண விரும்பியதன் காரணத்தால் அந்த விஸ்வரூபத்தை காண்பதற்கு
தேவையான பார்வையை இறைவன் அவனுக்கு கொடுக்கிறார். கிருஷ்ணருடன் திவ்யமான உறவில் முறையாக நிலை பெற்றிருக்கும் பக்தர்கள் அவருடனான அன்பு பரிமாற்றத்தினால் கவரப்படுகின்றனர். அவர்கள் ஜட ஐஸ்வர்யங்களால் கவரப்படுவதில்லை. கிருஷ்ணரது நண்பர்கள், பெற்றோர்கள் மற்றும் அவரது தோழிகளும் கிருஷ்ணர் தனது ஐஸ்வர்யத்தை காட்ட வேண்டும் என்று ஒருபோதும் விரும்பவில்லை. கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான் என்பதை கூட அறியாத அளவிற்கு அவர்கள் தூய அன்பில் மூழ்கியுள்ளனர். தங்களது அன்பு பரிமாற்றத்தின் காரணமாக கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்பதை அவர்கள் மறந்து விடுகின்றனர். கிருஷ்ணருடன் விளையாடிய ஆயர்குல சிறுவர்கள் அனைவரும் மிகச்சிறந்த புண்ணிய ஆத்மாக்கள் என்றும் பற்பல பிறவிகளுக்கு பின்னரே அவர்கள் அவ்வாறு கிருஷ்ணருடன் விளையாட முடிகின்றது என்றும் ஸ்ரீமத் பாகவதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அச்சிறுவர்கள் கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்பதை அறியார்கள். அவர்கள் கிருஷ்ணரை தங்களது பிரியமான நண்பனாகவே கருதுகின்றனர். எனவே சுகதேவ கோஸ்வாமி பின்வரும் ஸ்லோகத்தை கூறுகிறார். இத்தம் சதாம் பிரம்ம சுகானுபூத்யா தஸ்யம் கதானாம் பரதைவதேன மயா ஸ்ரீதானாம் நரதாரகேன சகாம் விஜஹ்ரு கிருத புண்ணிய புஞ்சாகா. சாதுகளில் அவர் அருவ பிரம்மனாகவும் பக்தர்களில் பரமபுருஷ பகவானாகவும் சாதாரண மனிதர்களால் ஜட இயற்கையின் படைப்பாகவும் கருதப்படும் முழுமுதற் கடவுள் இதோ இங்கே இருக்கிறார். பரமபுருஷ பகவானுடன் தற்போது விளையாடும் இந்த சிறுவர்கள் தங்களது முந்தைய பிறவிகளில் பற்பல புண்ணியங்களை செய்தவர்கள். ஸ்ரீமத் பாகவதம் 10.12.11. கருத்து என்னவெனில், விஸ்வரூபத்தை காண்பதில் பக்தனுக்கு எந்த விருப்பமும் கிடையாது. இருப்பினும் அர்ஜுனன் அதனை காண விரும்பினான். ஏனெனில் கிருஷ்ணர் வெறுமன ஏட்டளவிலும் தத்துவ பூர்வமாகவும் மட்டுமே தன்னை முழுமுதற் கடவுளாக எடுத்து காட்டினார் என்று இல்லாமல் அவர் உண்மையிலேயே தன்னை அர்ஜுனனிடம் காட்டினார் என்பதை வருங்கால மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கிருஷ்ணர் கூறிய உண்மைகளை கண்களால் காண விரும்பினான் அர்ஜுனன். அவனே சீட பரம்பரையின் முதல் சீடன் என்பதால் கிருஷ்ணரின் உரைகளை அவன் உறுதி செய்தாக வேண்டும். பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரை புரிந்து கொள்வதில் உண்மையான ஆர்வம் கொண்டு அர்ஜுனனுடைய அடிச்சுவட்டை பின்பற்றுபவர்கள் தானே பரமன் என்பதை கிருஷ்ணர் வெறும் வார்த்தைகளால் மட்டும் கூறாமல் தன்னையே பரமாக அர்ஜுனனுக்கு உண்மையிலேயே வெளிப்படுத்தினார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். பகவான் தனது விஸ்வரூபத்தை காண்பதற்கு தேவையான சக்தியை அர்ஜுனனுக்கு கொடுத்தார். ஏனெனில் முன்பே நாம் விளக்கியபடி அதனை காண்பதற்கான தனிப்பட்ட விருப்பம் அர்ஜுனனிடம் இல்லை என்பதை அவர் அறிவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். என்னது, ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்கள் பகவான் என்ன சொல்ற, சாதாரண மனிதன் தானே அர்ஜுனன். அப்ப அந்த சாதாரண கண்களா இனி என்னை காண முடியாது. எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். அப்பதான் திவ்ய சக்ஷு கொடுக்கிறார். இரண்டு கரங்களுடன் இருக்கும் கிருஷ்ணரை தவிர வேற எந்த உருவத்திலும் அவரை காண தூய பக்தன் விரும்புவதில்லை. எப்ப கிருஷ்ணர்னா என்னது, ஒரு 2 கை ரூபத்துல புல்லாங்குழல் வச்சுருக்கிற அந்த மாதிரி உருவத்தை தான் ஒரு பக்தர் பாக்குறதுக்கு தோணும். அவரது விஸ்வரூபத்தை அவரது கருணையால் காணும் பக்தன் அதனை மனதால் காணவில்லை. மனசார அவனுக்கு என்னது, மனதுக்குள்ள என்ன நிறைஞ்சிருக்கு, கிருஷ்ணோட அந்த 2 கை ரூபம் மனுஷ ரூபம் தான் நிறைந்திருக்கு. அப்போ மனதால் அவன் காணவில்லை. ஆனா ஆன்மீக கண்களால் காண்கிறான். அப்போ ஆன்மீக கண்கள்னா என்னது, டிவோஷனலா அந்த அவர் காட்டி கொடுக்கும்போது அந்த மாதிரி பார்க்க முடியாது. இப்போ கிருஷ்ணரது விஸ்வரூபத்தை காண அர்ஜுனன் தனது மனதை மாற்றிக்கொள்ளும்படி கூறப்படவில்லை. ஏன்னா மனசை மாற்றிக்கோ, நான் இப்படிதான் இருக்க போறேன், சேஞ்ச் யுவர் பெர்ஸ்பெக்டிவ். கிருஷ்ணர் நினைச்சா இந்த மாதிரிலாம் சொல்லல. மனசுல என்ன இருக்கேன், 2 கை ரூபத்துல இருக்கேன், அதை எடுக்கட்டும். இருந்தாலும் நான் இந்த மாதிரி எல்லாம் காட்டி கொடுக்குறேன். அது ஆன்மீகமா நீ எடுத்துக்கோ, நான் எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு வேண்டி நான் திவ்ய சக்ஷு தானே இருக்கேன். கிருஷ்ணரது விஸ்வரூபத்தை காண அர்ஜுனன் தனது மனதை மாற்றிக்கொள்ளும்படி கூறப்படவில்லை, பார்வையை மட்டுமே மாற்றிக்கொள்ளும்படி அறிவுறுத்தப்பட்டான். கிருஷ்ணருடைய விஸ்வரூபம் அவ்வளவு முக்கியமானதல்ல.
இல்ல இட் இஸ் அண்டர்ஸ்டுட். ஏன் முக்கியமானது அல்லன்னா அவர் ஆல்ரெடி இருக்கார், அதை போயிட்டு திரும்பி திரும்பி இருக்காருன்னு சொல்றது அவசியமே இல்லை. இருந்தாலும் இவங்களுக்கு ஆசையா இருக்கேன்னு சொல்லிட்டு காட்டித்தரேன். ஆனா அதுதான் கடவுள், அந்த விஸ்வரூபம் தான். அந்த மாதிரி பார்த்தாதான் கடவுள் இருக்காரு. அந்த மாதிரி நம்ம அது கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பகவான் வந்து ஒரு உருவம், ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல பாக்குறது தான் ஆக்சுவல். நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒளி வடிவம் பிரம்மா, பரமாத்மா, பகவான். இதுல வந்து த பெஸ்ட் இதை எப்படி நம்ம வந்து பகவான் பார்க்கணும், பகவானே சொல்லியிருக்காரு. என்ன பகவானா ஒரு உருவமா நீங்க வழிபடுங்க அப்படின்ட்டு பகவத்கீதால இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் சாப்டர்ல சொல்லியிருக்காரு. செகண்ட் தேர்டா இருக்கு. சோ வந்து ஒளி வடிவம் ஓகே, அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அப்புறம் ஒரு பரமாத்மா 4 கை ரூபத்துல இருக்கார், ஓகே. அதுக்கப்புறம் என்னது 2 கை ரூபத்துல உள்ள பகவானை தான் நம்ம வந்து வழிபடணும் அப்படின்னு. சோ பாக்கி விஸ்வரூபத்தை பார்த்து அதுதான் நான் வழிபடுவேன்னாக்கா அது இன்னும் கொஞ்சம் மந்த அதிகாரி. மந்த அதிகாரினா இன்னும் கொஞ்சம் இது வரல, மெச்சூரிட்டி வரல அவனுக்கு. சரி, அதுவும் நல்லா கடந்து பகவான் வந்து 2 கை ரூபத்துல தான் வந்து வழிபடும். ஓகே, அப்ப இது கிருஷ்ணருடைய விஸ்வரூபம் அவ்வளவு முக்கியமானது அல்ல. இது பின்வரும் பதங்களில் இருந்து தெளிவாகும். இருந்தும் அர்ஜுனன் அதை காண விரும்பியதன் காரணத்தால் அந்த விஸ்வரூபத்தை காண்பதற்கு தேவையான பார்வையை இறைவன் அவனுக்கு கொடுக்கிறார். இல்லைங்க என்னது, ஒரு டிவோட்டி என்ன ஆசைப்பட்டாலும் அது ஆன்மீகமா ஏதாவது ஆசைப்பட்டா கண்டிப்பா பகவான் வந்து நிறைவேற்றி கொடுப்பார். இது மாத்திரம் வந்து அண்டர்லைன் ஃபேக்ட். சோ அதனால பாக்குறதுக்கு ஆர்வமா இருக்கு, இச்சையா இருக்கு, இப்படி சொன்னா நான் எல்லாம் காட்டி கொடுக்குறேன் அப்படின்னு. இல்லாட்டா அதுதான் நம்பிக்கை, எனக்கு நம்பிக்கை ஊட்டுறதுக்கு வேண்டி அதை காட்டி கொடுக்கணும். அவங்க ஆல்ரெடி இஸ் டோட்டலி கன்வின்ஸ்ட் கிருஷ்ணா தான் பகவான் அப்படின்னு. கிருஷ்ணருடன் திவ்யமான உறவில் முறையாக நிலை பெற்றிருக்கும் பக்தர்கள் அவருடனான அன்பு பரிமாற்றத்தினால் கவரப்படுகின்றனர். அவர்கள் ஜட ஐஸ்வர்யங்களால் கவரப்படுவதில்லை. இந்த ஜட இயற்கையில என்னெல்லாம் இருக்கு, ஐஸ்வர்யங்கள் இருக்கு, அதுல என்னெல்லாம் அவளுக்கு வந்து மனசு இருக்காது. பகவான் இடத்துக்கு தான் அவளுக்கு வந்து மனதில் இழைத்திருக்கும். கிருஷ்ணரது நண்பர்கள், பெற்றோர்கள் மற்றும் அவரது தோழிகளும் கிருஷ்ணர் தனது ஐஸ்வர்யத்தை காட்ட வேண்டும் என்று ஒருபோதும் விரும்பவில்லை. எல்லாம் தேவ் அக்செப்டட். நீ அதெல்லாம் காட்டி கூட, அப்பதான் எங்களுக்கு இன்னும் நம்பிக்கை வரும், அப்பதான் நான் வந்து உங்களை பகவான நினைப்பேன். கிடையவே கிடையாது. ஆல்ரெடி தேவ் அக்செப்டட் ஹிம் ஆஸ் பகவான் வந்து தன்னோட நார்மல் ரூபத்துல இருந்திருக்க, மார்பைக்கும் பிள்ளையா இருந்திருக்க, அப்படியே அவங்களாம் அக்செப்ட் பண்ணிட்டாச்சு. சோ அவெல்லாம் வந்து அவ அப்பாவோ பெற்றோர்களோ இல்ல தோழிகளோ யாருமே வந்து பகவானுடைய அந்த ஐஸ்வர்யங்கள்லாம் காட்டு அப்படின்னு சொல்லலே, பகவானும் காட்டி கொடுக்கல. கிருஷ்ணரை பரம புருஷ பகவான் என்பதை கூட அறியாத அளவிற்கு அவர்கள் தூய அன்பினால் மூழ்கியுள்ளனர். தங்களது அன்பு பரிமாற்றத்தின் காரணமாக கிருஷ்ணரை முழுமுதற் கடவுள் என்பதை அவர்கள் மறந்து விடுகின்றனர். இவ்வளவு கேஷுவலா இருந்து கிருஷ்ணர் பகவான் தெரியும், அதனாலதான் அந்த அன்பே வந்திருக்கு. இருந்தாலும் வந்து பகவான் அந்த ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாரு. லவ், அவுட் ஆஃப் லவ் அவரை வந்து திருப்திப்படுத்தி அவருக்கு என்னெல்லாம் வேணும் எல்லாம் பண்ணி கொடுத்துன்னு அந்த மாதிரி. ராதா வந்து தினமும் எல்லாம் சாப்பாடு எல்லாம் கொடுக்கும் போது அவர் ரிப்பீட் பண்ணினதே இல்லையா. பகவானுக்கு வந்து ஒரு நாளைக்கு கொடுத்தது மறுநாள் என்ன என்னைக்குமே அவ வந்து திரும்பி ரிப்பீட் பண்ண மாட்டாங்க. அவ்வளவு விதமா அவருக்கு வந்து இத பிரசாதம் அர்ப்பணிக்கணும். இந்தா கிருஷ்ணா சாப்பிடு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு அன்பு வாழ்க்கலாம். அவர்கள் தூய அன்பினால் மூழ்கியுள்ளனர். தங்களது அன்பு பரிமாற்றத்தின் காரணமாக கிருஷ்ணரை முழுமுதற் கடவுள் என்பதை அவர்கள் மறந்து விடுகின்றனர். கிருஷ்ணருடன் விளையாடிய ஆயர்குல சிறுவர்கள் அனைவரும் மிக சிறந்த புண்ணிய ஆத்மாக்கள் என்றும் பற்பல பிறவிகளுக்கு பின்னரே அவர்களால் அவ்வாறு கிருஷ்ணருடன் விளையாட முடிகின்றது என்றும் ஸ்ரீமத் பாகவதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால அதுக்கெல்லாம் ரொம்ப புண்ணியம் வேணும். நம்மளே இந்த கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றோம், எவ்வளவு கோடி ஜென்மாலாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு படிக்கிறதுக்கு, அதுவும் இருக்கலாம். அதனாலதான் நம்ம வந்து கிருஷ்ணரோட அவ்வளவு சீக்கிரம்லாம் நமக்கு வந்து கிருஷ்ணான்னு பேரே வராது வாயில. அது வந்து நம்ம இதெல்லாம் படிக்கிறோம் அப்படின்னாக்க ரொம்ப புண்ணியம் முடியும். ஓகே, அச்சிறுவர்கள் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுள் என்பதை அறியார்கள். அவர்கள் கிருஷ்ணரை தங்களது பிரியமான நண்பனாகவே கருதுகின்றனர். எனவே சுகதேவ கோஸ்வாமி பின்வரும் பதத்தினை கூறுகிறார். என்ன சொல்றார்? சாதுக்களால் அருவ பிரம்மனாக பக்தர்களால், சாதுக்கள்லாம் எப்படி அருவ பிரம்மன், ரூபம் இல்லாத ஒரு பிரம்மன் அப்படின்னு வந்து அவங்க மெடிடேட் பண்றாங்க. பக்தர்கள் எப்படி பரமபுருஷ பகவானாகவும் சாதாரண மனிதர்களால் ஜட இயற்கையின் படைப்பாகவும் கருதப்படும் முழுமுதற் கடவுள் இதோ இங்கே இருக்கிறார். அவர்தான் இங்க இருக்க பரமபுருஷ பகவானுடன் தற்போது விளையாடும் இந்த சிறுவர்கள் தங்களது முந்தைய பிறவிகளில் பற்பல புண்ணியங்களை செய்தவர்கள் என்று ஸ்ரீமத் பாகவதத்துல கொடுத்திருக்காரு. கருத்து என்னவெனில், மாரல் என்ன சொல்றாங்கன்னாக்கா, கருத்து என்னவெனில் விஸ்வரூபத்தை காண்பதில் பக்தனுக்கு எந்த விருப்பமும் கிடையாது. ஏன் விருப்பம் இல்லை? என்னது, he already knows. விருப்பம்னாக்கா என்னது, எனக்கு ஐ டோன்ட் வாண்ட் டு see அந்த மாதிரி இல்ல. எங்களுக்கு தெரியும் எல்லாமே அவர் தான் காரணம்னு தெரியும். இப்ப நாங்க திரும்பி அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஒரு பக்தன் அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டான். இருப்பினும் அர்ஜுனன் அதனை காண விரும்பினான். ஏனெனில் கிருஷ்ணன் வெறுமனே ஏட்டளவில்
சொல்றதுக்கு வேண்டி அவர் சொல்றாரு, நான் அது இருக்கேன் இதுல இருக்கேன், அந்த மாதிரி இல்லாம இது ஏட்டளவிலும் தத்துவபூர்வமாகவும் மட்டுமே தன்னை முழுமுதற் கடவுளாக எடுத்து காட்டினார் என்று இல்லாமல் அவர் உண்மையிலேயே தன்னை அர்ஜுனனிடம் காட்டினார் என்பதை வருங்கால மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கிருஷ்ணர் கூறிய உண்மைகளை கண்களால் காண விரும்பினான் அர்ஜுனன். அப்ப எதுக்கு வேண்டி அவர் கேட்டார்? வருங்கால சந்ததியினர்கள் அதெல்லாம் பார்த்து இன்னும் புரிஞ்சுக்கணும். ஏஸ் அப்படியெல்லாம் காட்டி கொடுத்தாரா அர்ஜுனனுக்கு? ஓ அப்ப ரியல் அவரு தானே மாத்திரம் சொல்லல, ஆல்ரெடி அசித்தோ தேவலோ வியாசா எல்லாரும் சொன்னாங்க, இப்ப நீங்களும் சொல்றீர்கள், நீங்க தான் கிரேட் அப்படி சொல்லி முடிக்கல, அதனால நீங்க தான் கிரேட் அந்த மாதிரி இல்ல, காட்டி அருளுங்கள்.